மந்திர ரோஜாப்பூ. ஒரு அழகான காடு. அந்த காட்டில் ப்ரௌனிங்கிற ஒரு வயசான குருவி தனியாக ஒரு வீட்டில் வசிச்சு வந்துச்சு. ப்ரௌனி குருவிக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லை. அதுக்கு சொந்தமா ஒரே ஒரு காஞ்ச மரம் மட்டும்தான் இருந்துச்சு. தினமும் காலையில வயசான ப்ரௌனி குருவி தன்னோட காஞ்ச மரத்தை பார்க்கறதுக்காக தான் வீட்டிலேருந்து கிளம்பி போகும். தன்னோட காஞ்ச மரம் என்னைக்காவது துளிர் விடுங்கிற நம்பிக்கையில ப்ரௌனி குருவி தினமும் ஆற்றுல இருந்து கஷ்டப்பட்டு தண்ணீர் எடுத்து தன்னோட காஞ்ச மரத்துக்கு ஊற்றி வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு நாள் ப்ரௌனி தன்னோட காஞ்ச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றிக்கிட்டு இருக்கும் போது அந்த மரம் கண்ணீர் விட்டு அழுதுச்சு. உனக்கு என்னாச்சு மரமே? எதுக்காக இப்படி அழுதுகிட்டு இருக்க? வயசான பறவையே, நீ என்ன மன்னிச்சிரு. நீயும் எனக்கு தினமும் தண்ணி ஊத்துற. ஆனா என்னைக்குமே என்னால உனக்கு ஒரு சின்ன பழத்தை கூட கொடுக்க முடியல. என்னோட வேர்கள் மேலும் மேலும் வலு விழுந்துட்டு தான் போகுது. உனக்கு உதவ முடியலன்னு நினைச்சு எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அதான் நான் அழுறேன். கவலைப்படாத மரமே, எனக்கு உயிருள்ள நாள் வரை நான் உனக்கு தண்ணீர் ஊத்திக்கிட்டே இருப்பேன். இந்த உலகத்துல எனக்குன்னு இருக்கிற ஒரே சொந்தம் நீதான். நீ கவலைப்படக்கூடாது. ப்ரௌனி, உன்னோட பாசத்துக்கு பரிசா என்னால ஒண்ணுதான் கொடுக்க முடியும். என் சக்தி எல்லாம் ஒன்னா சேர்த்து உனக்கு இந்த மந்திர ரோஜா பூவை கொடுக்கறேன். இத வச்சு நீ உன்னுடைய பசிய தீர்த்துக்கோ அப்படின்னு சொன்ன காஞ்ச மரமோ ப்ரௌனி குருவிக்கு ஒரு மந்திர ரோஜா பூவை பரிசா கொடுத்துச்சு. ப்ரௌனியும் அதை ரொம்ப சந்தோஷமா தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு போச்சு. ரொம்ப தனியா இருந்த ப்ரௌனிக்கு இப்போ ஒரு ரோஜா பூ துணையா கிடைச்சது. அது ரொம்ப நேரம் ரோஜா கூட பேசி பேசி தன்னோட பொழுத கழிச்சுக்கிட்டு இருந்துச்சு. மறுநாள் காலையில ரொம்பவே பசி எடுத்த ப்ரௌனி குருவி தன்னோட புது நண்பன் ரோஜாக்கு தண்ணீர் ஊற்றிச்சு. பிறகு தன்னோட விருப்பத்தை தன்னோட புது நண்பன் கிட்ட சொல்லுச்சு. ரோஜா நண்பா, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது. எனக்கு சாப்பிட கொஞ்சம் தானியங்கள் தருவியா? அப்படின்னு ப்ரௌனி குருவி கேட்டதுமே ரோஜா தன்னோட மந்திர சக்தியால ப்ரௌனிக்கு சாப்பிடுறதுக்கு தானியங்களை கொடுத்துச்சு. இத பார்த்த வயசான ப்ரௌனி குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இதோ எடுத்துக்கொள் நண்பா ப்ரௌனி, இந்த தானியங்கள் அனைத்தும் உனக்கு தான் அப்படின்னு சொல்லுச்சு ரோஜா. ப்ரௌனியோ அந்த தானியத்தை ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுச்சு. தானியங்களை சாப்பிட்ட ப்ரௌனி குருவி தன்னோட நண்பன் காஞ்ச மரத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப சந்தோஷமா ரொம்ப வேகமா அதை நோக்கி போச்சு. இத மரத்து மேல இருந்து பார்த்த ராணிக்காகம் சொல்லுச்சு. அட, என்ன இது? இந்த வயசான குருவி எதுக்கு இவ்வளோ வேகமா போகுது? இதுல ஏதோ ஒரு மர்மம் இருக்கு. இப்பவே அதை கண்டுபிடிக்கிறேன் அப்படி சொன்ன ராணிக்காகம் ரொம்ப வேகமா ப்ரௌனி குருவிய பின்தொடர்ந்து போய்கிட்டு இருந்துச்சு. காய்ந்த மரமே, உனக்கு ரொம்ப நன்றி. இப்போ அந்த ரோஜா பூ என் கூட தினமும் பேசும். எனக்கு தேவையான எல்லாத்தையும் அது கொடுக்குது. இது எல்லாமே நீ எனக்கு கொடுத்த பரிசு. உன்னை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். ஆஹா, ரொம்ப சந்தோஷம் ப்ரௌனி. என்னோட மொத்த சக்தியும் அந்த ரோஜா செடியில தான் இருக்கு. அது உனக்கு தேவையானதை எந்த நேரத்துல வேணுமானாலும் கொடுக்கும். நீ இத்தனை நாளா நான் எந்த பலனும் கொடுக்காம எனக்கு தண்ணீர் ஊற்றுனதுக்கு நான் உனக்கு கொடுத்த பரிசு அது அப்படின்னு ரெண்டு நண்பர்களும் பேசிக்கிட்டு இருந்தத மரத்துல இருந்த ராணிக்காக விட்டு கேட்டுச்சு. என்ன, கேட்டதையெல்லாம் கொடுக்கற மந்திர ரோஜா பூவா? இந்த மந்திர ரோஜா பூ வயசான குருவிக்கு எதுக்கு? இது எனக்கு தான் தேவை. அது என்கிட்ட இருந்தா வாழ்நாள் முழுவதும் எனக்கு விருப்பமானதை கேட்டு சாப்பிடலாம். இந்த மாதிரி தனக்கு தானே ஒரு திட்டத்தை போட்டுக்கிச்சு ராணிக்காகம். அப்படியே அன்னைக்கு ராத்திரி நேரம் ஆச்சு. திருட்டு ராணிக்காகமும் மெதுவா ப்ரௌனியோட வீட்டுக்குள்ள வந்துச்சு. வீட்டோட கதவை மெதுவா திறந்து அந்த ரோஜா பூவை எடுத்துக்கிட்டு ஓடிடுச்சு. தூக்கத்துல இருந்த ப்ரௌனியோ இது எதையுமே கவனிக்காம அமைதியா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே மறுநாள் காலையில ஆச்சு. தூக்கத்திலேருந்து முழிச்ச ப்ரௌனி குருவி தான் பக்கத்துல தன்னோட புது நண்பன் ரோஜாவை காணாததுனால ரொம்பவே அழுதுகிட்டு இருந்துச்சு. ரோஜா செடி, நீ எங்க போன? எனக்குன்னு இருந்தது நீ மட்டும்தான். இப்போ உன்னையும் யாரோ திருடிட்டாங்க. நான் என்ன பண்றது கடவுளே? அதே சமயத்துல ரோஜாவை திருடின ராணிக்காகமோ ரொம்ப சந்தோஷமா விதவிதமான உணவுப் பொருட்களை கேட்டு ரொம்ப நிம்மதியா சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. வேக வேகமா அந்த மரத்தோட பக்கத்துல போன ப்ரௌனி குருவி காஞ்ச மரத்துக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு. உடனே காஞ்ச மரம் சொல்லுச்சு. என்ன மன்னிச்சிரு ப்ரௌனி, என்னால உனக்கு உதவ முடியாது. ஆனா நான் உனக்கு ஒரு யோசனை சொல்றேன். நீ மீனு குருவி கிட்ட போ.
அது ரொம்ப புத்திசாலி. அது நிச்சயமா உன்னோட ரோஜா செடியை கண்டுபிடிச்சு கொடுத்துரும். அப்படின்னு காஞ்ச மரம் சொன்னதுமே பிரௌனி குருவி ரொம்ப வேகமா மீனுக்குருவியை தேடி போச்சு. பிரௌனி தாத்தா, உங்களுக்கு என்னாச்சு? ஏன் ரொம்ப சோகமா இருக்கீங்க? மீனு, எனக்குன்னு ஒரே ஒரு மந்திர ரோஜா பூ இருந்துச்சு. அது நான் என்ன கேட்டாலும் கொடுக்கும். நேற்றுக்கு யாரோ அதை திருடிட்டாங்க. நிச்சயமா நான் தூங்குற நேரம் தான் திருடி இருப்பாங்க. தயவு செஞ்சு என் ரோஜா பூவை நீ எனக்கு கண்டுபிடிச்சு கொடுப்பியா? பிரௌனி தாத்தா, நீங்க எந்த கவலையும் படாதீங்க. கண்டிப்பா அந்த ரோஜா பூவை நாளைக்கே நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துடுறேன். அம்மா, அந்த ரோஜா பூ இருந்த இடத்த நான் பார்க்கலாமா? அப்படின்னு மீனுக்குருவி கேட்டதும் பிரௌனி தன்னோட வீட்டுக்கு மீனுக்குருவிய கூட்டிட்டு போச்சு. மீனு, இந்த இடத்துல தான் என்னோட ரோஜா செடி இருந்துச்சு. நான் இந்த இடத்துல தான் தூங்கிக்கிட்டு இருந்தேன். காலையில எழும்பி பார்த்தா என் ரோஜா செடியை காணும். பிரௌனி தாத்தா, அது மந்திர ரோஜா பூ இல்ல, அதனால தான் யாராச்சும் அதை திருடி இருப்பாங்க. நான் சொல்றபடி நீங்க செய்யுங்க. நாளைக்கு காலையிலேயே உங்க ரோஜா செடி உங்ககிட்ட இருக்கும். அப்படி சொன்ன மீனுக்குருவி தன்னோட திட்டத்தை பிரௌனி கிட்ட சொல்லுச்சு. பிரௌனி குருவியும் காட்டுல எல்லா பறவைகள் கிட்டையும் போய் மீனுக்குருவி சொன்ன விஷயத்த சொல்லுச்சு. என்ன விருந்து வைக்க போறியா? நீயோ வயசான குருவி, உன்னால எப்படி காட்டுல இருக்கிற எல்லா பறவைகளுக்கும் விருந்து வைக்க முடியும்? என்னால முடியும் ராணி. நீ 2 நாள் கழிச்சு என் வீட்டுக்கு சாப்பிட வந்துரு. அப்படி சொல்லிட்டு பிரௌனி குருவி அங்கிருந்து பறந்து போச்சு. இதை கேட்ட ராணிக்காகத்துக்கு எதுவுமே புரியல. ராணிக்காகம் தன்னோட மனசுல நினைச்சது, ஒருவேளை இந்த வயசான பறவை மறுபடியும் அந்த காஞ்ச மரத்துக்கிட்ட இருந்து இன்னொரு மந்திர செடி வாங்கி இருக்குமோ? இன்னைக்கு ராத்திரியே அந்த விஷயத்த நான் கண்டுபிடிக்கிறேன். அப்படியே ராத்திரி நேரம் வந்துச்சு. ராணிக்காகம் வழக்கம் போல மெதுவா பிரௌனியோட வீட்டுக்கு வந்துச்சு. மெதுவா பிரௌனி வீட்டு கதவை திறந்து வீட்டுக்குள்ள போச்சு. இதுதான் அந்த மரம் 2வது கொடுத்த மந்திர செடியா இருக்கணும். இத வச்சுதான் பிரௌனி குருவி எல்லா பறவைகளுக்கும் காட்டுல உணவு வைக்க போகுது. இந்த செடியும் இனி எனக்கு தான் சொந்தம். இப்போ எனக்கு என்ன வேணும்னாலும் நான் சாப்பிடலாம். இதை இப்பவே எடுத்துக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போலாம். என்ன கை வர மாட்டேங்குது? கை வர மாட்டேங்குது. ஐயோ, இந்த செடியில என் கை நல்லா ஒட்டிக்கிச்சு. இப்போ என்ன பண்றது? நான் மாட்டிப்பேனே அப்படின்னு சொன்ன ராணிக்காகமும் ராத்திரி முழுவதும் தன்னோட கையை அந்த செடியிலேருந்து எடுக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே காலை நேரமும் வந்துச்சு. ராணிக்காகமும் கை எடுக்க முடியாம காலை வரையும் அந்த செடி பக்கத்திலேயே நின்னுச்சு. மோசமான காக்கையே, அப்படின்னா நீதான் என்னோட ரோஜா செடியை எடுத்தியா? நீ செய்த தப்புக்கு உனக்கு சரியான தண்டனை நான் கொடுக்கறேன் பாரு. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடு வயசான குருவி. நான் வேணும்னா உன்னோட மந்திர ரோஜா பூவை திருப்பி கொடுத்துடுறேன். ப்ளீஸ், இந்த செடியிலேருந்து என் கையை மட்டும் எடுத்து விடு. ராத்திரி முழுக்க இந்த செடியில என் கை ஒட்டிக்கிச்சு. எனக்கு காலெல்லாம் வலிக்குது. ப்ளீஸ், என் கையை மட்டும் எடுத்து விடு பிரௌனி அப்படின்னு ராணிக்காக சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மீனுக்குருவி பிரௌனியோட வீட்டுக்கு வந்துச்சு. ஓ, நீதான் அந்த தேடியா? பிரௌனி தாத்தா, நான் தான் சொன்னேனே, நாளைக்கு காலையில உங்க மந்திர ரோஜா செடி திருப்பி கிடைச்சிரும்னு. மீனு, ப்ளீஸ் இந்த செடிக்கிட்ட சொல்லி என் கையை விட சொல்லு மீனு. என் கை மாட்டிக்கிச்சு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் வேணும்னா உங்க மந்திர செடியை திருப்பி கொடுத்துடுறேன். ப்ளீஸ், அது என் வீட்டில் தான் இருக்கு. இந்த செடிக்கிட்ட சொல்லி என் கையை எடுத்து விடும் மீனு. இது ஒன்றும் மந்திர செடி இல்லை. நான் தான் இந்த செடி முழுக்க பசைய தடவி வச்சேன். எப்படியும் பிரௌனி தாத்தா காட்டுல விருந்துன்னு சொல்லும்போது ரோஜா செடியை திருடினவங்களுக்கு பேராசை வரும். அவங்க நிச்சயம் இந்த செடியை எடுக்க வருவாங்க. அதனால தான் அவங்கள பிடிக்கிறதுக்காக இது முழுக்க பசைய தடவி வச்சேன். என் வலையில நீ வசமா மாட்டிக்கிட்ட. அப்படி சொன்ன புத்திசாலி மீனுக்குருவி ராணிக்காகத்தோட வீட்டுல இருந்து மந்திர செடியை எடுத்து பிரௌனி குருவி கிட்ட கொடுத்துச்சு. தப்பு செஞ்ச ராணிக்காகத்துக்கும் சிறை தண்டனை வாங்கி கொடுத்துச்சு. பசங்களா, இந்த கதையில இருந்து நாம என்ன கத்துக்கிறோம்னா, பேராசை நமக்கு பெரிய நஷ்டத்தை உண்டு பண்ணும். நண்பர்களே, இது சப்ஸ்கிரைபர் விருப்பத்திற்கான நேரம். லவ்லி ரோஜா, நீங்க கேட்டபடியே மந்திர ரோஜா பூ ஸ்டோரி போட்டிருக்கேன். இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். ஃபாஸ் ஹனிஸ்தா என்பவர் அவருடைய கணவர் பெயர் முஸ்தப்பாவை சொல்லியுள்ளார். ஹாய் முஸ்தபா. ஹாய் தர்சிகா. ஐஸ்வர்யா என்பவர் ஐஸ்வர்யா ராஜா என்ற பெயரை சொல்லியுள்ளார். ஹாய் தரன் விஜய். தரன் விஜய் என்பவர் அவருடைய பிரதர் வர்ஷித் மற்றும் சிஸ்டர் ஊர்விகா நேமை சொல்லியுள்ளார். ஹாய் பிரியதர்ஷினி. ஹாய் கௌஷிக். ஹாய் அஜய்.
மந்த்ரா என்பவர் சபரி சிவா என்ற பெயரை சொல்லியுள்ளார். தீபிகா என்பவர் நாகராஜ் மற்றும் வாமணி என்ற பெயரை சொல்லியுள்ளார். பிரியாலட்சுமி என்பவர் அவருடைய அப்பா மீனா சுந்தரம் மற்றும் அம்மா சரோஜா தேவி என்ற பெயரை சொல்லியுள்ளார். காவ்யா என்பவர் அவருடைய மகன் மௌலிதரன் மற்றும் கணவர் கார்த்திகேயன் பெயரை சொல்லியுள்ளார். ஹாய் மித்ரா தேவி, நிரஞ்சன், தஷ்யந்த், ராகவி, தர்ஷன் ராஜா, நிதின் ராஜா. ஹாய் சர்மிகா. ஹாய் சிவகனி. ஜெயாமுருகன் என்பவர் மதுமிதாவிற்கு வாழ்த்துக்கள் கூற சொல்லியுள்ளார். வாழ்க்கையில் எல்லா வளங்களும் பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துகிறேன். ஹாய் வாமிகா ஸ்ரீ. ஹாய் தேஷ்னா பவன். ஹாய் வாஷிகா. ஹாய் தேஜஸ்ரீ. ஹாய் கிரிஷ் விஷாக். ஹாய் பிரின்சி. ஹாய் சபரி சங்கர். மாரிமுத்து என்பவர் அவருடைய அம்மா பெயர் கமலாவை சொல்லியுள்ளார். ஹாய் கமலா அம்மா. ஹாய் ரோஜா. ஹாய் அபிஷேக். ஹாய் நிதின் பிரபு. லக்ஷ்மி என்பவர் மணியரசு என்ற பெயரை சொல்லியுள்ளார். ஹாய் சந்தியா. ஹாய் மதீனா. மோனி என்பவர் லியா தமிழ் என்ற பெயரை சொல்லியுள்ளார். ஹாய் ஹனா. ஹாய் தமிழ்கனி. வசந்தி என்பவர் அபிசோன் ஜெனிஃபர் என்ற பெயரை சொல்லியுள்ளார். ஹாய் நளினி விக்னேஷ். ஹாய் மானசா. உங்கள் அனைவரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி.